என்னடா பார்க்குறதுக்கு அழகான எம்மியான 2 லெக் பீஸ் இருக்குன்னு பார்க்குறீங்களா? குட்டீஸ்க்காக இன்றைக்கி லெக் பீஸ் ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து 2 லெக் பீஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக இந்த டைம் சக்தி 65 மசாலாவே இருந்துச்சு. அதையே வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு அது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூனு, தயிர் 1 ஸ்பூன், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு எனக்கு தேவையான அளவு, 5 துளி லெமன் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வெயில் நல்லா அடிச்சுதுங்க. அதனால் இதில் வச்சுட்டேன். உங்களுக்கு ஒருவேளை வெயில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த பேஸ்ட் ஃபுல்லாக நல்லா காயிற வரைக்கும் வச்சுட்டு எடுத்து இப்போ நம்ம அதை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். நான் வந்து எண்ணெயில் எதுவுமே போட மாட்டேங்க. மீனாகட்டும் சிக்கன் ஆகட்டும், சிக்கன் 65 மட்டும் தான் எண்ணெயில் பொரிச்செடுப்பேன். மற்றபடி எதுனாலுமே வந்து தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து அப்படி தான் ஃப்ரை பண்ணுவேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி 2 பக்கம் வேக வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா எடுக்கணும்.